ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிஜிஎம் டிஜிட்டல் ஆடியோஸ். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வகையான டிஜிட்டல் ஆம்ப்ளிஃபையர்ஸை பார்க்க போகிறோம். இந்த 3 ஆம்புக்கும் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மந்த் ஃபுல்லாகவே இருக்கும். ஏப்ரல் மந்த் முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆஃபர் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்காது. ஸோ இந்த 3 ஆம்ப்ளிஃபையர்ஸில் உங்களுக்கு மேட்ச் ஆகிற உங்களுக்கு பிடிச்ச ஆம்ப்ளிஃபையர்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மந்த்லேயே ஆர்டர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆம்ப் என்ன ஆம்ப்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஆம்ப்ளிஃபையர். டிஜிட்டலில் ஆண்ட்ராய்டு ஆம்ப்ளிஃபையர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு பாக்ஸு, ஆண்ட்ராய்டு டிஸ்பிளே வித் டிஜிட்டல் ரிமோட் கண்ட்ரோல் யூனிட்டோடு உங்களுக்கு வந்துடும். இந்த ஆம்ப்ளிஃபையரில் பார்த்தீங்கன்னா HDMI, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 USB சாக்கெட்டு கொடுத்துருக்கேன். வீடியோக்கு ஒரு சாக்கெட்டு, ஆடியோக்கு ஒரு சாக்கெட் மாதிரி கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த ஆம்பில் யூஸ் பண்ண காம்பனன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காட்டின மாதிரி தான் 14 ஃபெட்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வந்து 3030ல் 10 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருப்பேன். அண்டு ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனு, ஸ்பீக்கர் டிலே, டைமரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஒரு ப்ளூ கலர் பேனல் யூஸ் பண்ணி அதில் வந்து நம்ம ஆண்ட்ராய்டு பாக்ஸ் ஃபிட் பண்ணி HDMI அவுட் வர மாதிரி கொடுத்துருப்போம். அண்டு இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் எதுலேயுமே ஸ்பீக்கர் சாக்கெட்டே யூஸ் பண்ணல. 6 சேனலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோஆக்சியல் அவுட் மாதிரி கொடுத்துருப்பேன். அதில் வந்து நம்ம பவர் கேபிள் யூஸ் பண்ணி நம்ம ஸ்பீக்கருக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா யூடியூப் எடுக்கும், அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோர் இருக்குது. நீங்கள் என்ன ஆப் வேணும்னாலும் இதில் ப்ளே ஸ்டோர் மூலயமா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஆம்பில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 ரிமோட் வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரிமோட் வரும். இன்னொரு ரிமோட் பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் கண்ட்ரோல் சிஸ்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரிமோட் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்ப்ளிஃபையரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 18,500 நார்மலாக நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸு. ஆஃபர் போக பார்த்தீங்கன்னா 16,000க்கு பண்ணித்தர மாதிரி ஆஃபர் விட்டுருக்கோம். இந்த ஆம்போட இன்டீரியர் காட்டுற பாருங்கள். அல்ட்ரா டிஜிட்டல் ரிமோட் கிட் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கர், ஒரு ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிலே டைமர் வச்சுருப்போம். டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 3030ல் 10 ஆம்பியரு. பேக் சைடில் ஆண்ட்ராய்டு பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபெட்டு வந்து டோட்டலாக 14 ஃபெட்டு யூஸ் பண்ணியிருப்போம். 4 ஃபெட்டு சப்புக்கு, இப்போ சேனலுக்கு 2 ஃபெட்டுன்னு கணக்கில் வச்சிங்கன்னா 10 ஃபெட்டு 5 லைனுக்கு வரும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ப்ளூ பேனலில் வர மாதிரி காட்டியிருக்கோம் வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்போட ஆடியோ டெஸ்ட் வந்து இப்போ ஆட் பண்ணுறேன், பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். யூடியூப்பில் தான் நான் ஆடியோ ப்ளே பண்ணியிருக்கேன். யூடியூப் ஆடியோ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. నా ఆత్మవిశ్వాసం నా నవ్వులో కనిపించేది, కానీ ఇప్పుడు బ్రష్ చేస్తున్నప్పుడు రక్తం కనబడితే మీకు చిగుళ్ళ సమస్య ఉండవచ్చు. చిగుళ్ళలో పాచి పేరుకున్నప్పుడు అవి బలహీనమవుతాయి. ఇది కాలంతో పాటు మరింత ఎక్కువై పళ్ళు ఊడిపోవచ్చు. వాడండి పారాడాంటాక్స్. ఇది పాచిని వదిలించడంలో 4 రెట్లు ప్రభావితమైనది. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நான் ஆடியோ போட்டேன்னா அது காப்பிரைட்டில் விழுந்துடும். மேக்ஸிமம் வீடியோக்கே காப்பிரைட் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆடியோ டெஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹெட்செட் போட்டு கேளுங்க, ஆடியோ ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும். இந்த ஆம்ப் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் வீடியோக்கு போகலாம். இந்த ஆம்ப்ளிஃபையர் என்ன ஆம்ப்ளிஃபையர்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஜிட்டல் ஆம்ப்ளிஃபையரு. இப்போ நீங்கள் பார்க்க போகிற அந்த 3 ஆம்ப்ளிஃபையர்லேயுமே இந்த ஆம்ப்ளிஃபையர் தான் இருக்கலே ரொம்ப ரேட்டு கம்மியான ஆம்ப்ளிஃபையரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,500 வரும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஎம்இ ஆப்ஷன் வந்துடும். அல்ட்ரா டிஜிட்டல் ரிமோட் கிட்டு போட்டு கொடுத்துருவோம். டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 5 ஆம்பியர் 24024 5 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட் பேனலும் பார்த்தீங்கன்னா நல்ல பேனல் தான். ஆம்ப் ப்ரைஸ் கம்மிங்கிறனால இதோட அவுட்புட் வந்து கம்மின்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் எந்த ஆம்ப்ளிஃபையர் போட்டாலும் நீங்கள் வைக்கிற வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பாட போகுது.
மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்ஃபெட்டுவே போட்டிருந்தாலும் நீங்கள் இத்தனை பாயிண்ட்ஸ் தான் வைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் பாடும். ஆனால் ஐசிக்கு ஏற்ற மாதிரி கிளாரிட்டி மாறும் டோட்டலாக. இந்த ஐசி இது வந்து பார்த்தீங்கன்னா TDA 2030 ஐசி 5 சேனலும் சப்புக்கும் சென்டருக்கும் பார்த்தீங்கன்னா STK வந்து ஸ்டீரியோ ஐசி யூஸ் பண்ணியிருக்கேன் 414. இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இதோட அவுட்புட் வந்து பக்காவாக இருக்கும், தேட் ரிசல்ட் இருக்கும். சேம் இதே ஆம்ப்ளிஃபையர் வந்து ஃபுல் பிளாக் பேனல் போட்டு ஆடியோ டெஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். சேம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஆம்ப்ளிஃபையர் தான். அதோட ஆடியோ டெஸ்ட் ரிசல்ட் எப்படின்னு ஹெட்செட் போட்டு கேட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணாவதான ஆம்ப்ளிஃபையர் பார்க்க போகிறோம். இது என்ன ஆம்ப்ளிஃபையர்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆஸ்ட்ரா கிட் ரிமோட் கிட் போட்ட ஒரு ஆம்ப்ளிஃபையரு. இதில் வந்து டிஜிட்டல் டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. இதில் டிடிஎஸ் இண்டிகேட்டரோட வருது. இந்த ஆம்போட பேனல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். பார்க்கவே ப்ளூ கலரில் ப்ளூ சில்வர் ஃப்ரேம் கொடுத்து நடுவில் வந்து கிளாஸ் வர மாதிரி கொடுத்துருப்பேன். ஆஸ்ட்ரா கிட்டோட இன்னர் காட்டுறேன் பாருங்கள். ஆம்ப்ளிஃபையரோட இன்னரையும் காட்டுறேன், எப்படி அசம்பிள் பண்ணியிருக்கோம், என்ன யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன பொருளாக போட்டிருக்கோங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ப் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகாததுக்கு முன்னாடி எடுத்தது. இந்த ஆம்போட கனெக்டிவிட்டி, அதுக்கப்புறம் இந்த ஆம்போட ஆடியோ டெஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா HDMI, ஆப்டிக்கல், கோஆக்சியல். HDMI வந்து ARC உங்களுக்கு ரன் ஆகும். ஆக்சுவலாக இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு 7.1 ஆம்ப்ளிஃபையரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சரவுண்ட் எடுக்கும். நீங்கள் நார்மலாக வர சரவுண்டு வந்து ரியர் சரவுண்ட் வந்து நம்ம நார்மலாக ஓப்பனில் தான் இருக்கும், ஓப்பனாக தான் பாடும். ஆனால் அனதர் 2 சரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிமோட்டில் வந்து ஆன் பண்ணி அதுக்கப்புறம் தான் பாட வைக்க முடியும். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு 7.1 வேணுமா 5.1 வேணுமான்னு நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து வேரி ஆகும். இந்த ஆம்ப்ளிஃபையரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 17,500 சொல்லியிருக்கோம். பட்டு அசம்பிள் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ஆஃபர் பண்ணி தர மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆம்போட ஆடியோ அவுட் வந்து காட்டுறேன், பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆம்ப் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரீசெண்டாக அசம்பிள் பண்ண ஆம்ப்பு. இதோட ஃபுல் செட்டப்புமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷார்ட்டாக தான் போட்டிருக்கோம், கடைசியில் ஒரு ஷார்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் இந்த ஆம்புக்கான வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 2 to 3 டேஸில் வரும். இந்த ஆம்போட ப்ரைஸு, இதில் என்ன சப்பு போட்டிருக்கேன், இது டோட்டலாக சரவுண்ட் ஸ்பீக்கரில் என்ன இருக்குது, இந்த ஆம்போட இன்டீரியரு, இதில் வந்து HDMI, ஆப்டிக்கல், டால்பி டிடிஎஸ் என்னென்ன போட்டிருக்கோம் எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.